ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, பல முறை நான் உனக்காக ஓடி வந்து எவ்வளவோ நல்ல விஷயங்களை சொல்லியும் கூட மறுபடியும் நீ மனம் தளர்ந்து சோர்ந்து போய் எனக்கு நல்லதே நடக்கலை, என் கஷ்டமும் பிரச்சனையும் தீரலைன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீன்னா அதை பார்த்து எனக்கு கோபம் வரத்தானே செய்யும். நான் பலமுறை உன்னை சொல்லிட்டேன், எப்பவுமே ஆணவமும் அதிகாரமும் பெருமையும் வீண் புகழும் பேசக்கூடிய மனிதர்களை நீ தேடி போகாத. அப்படிப்பட்டவங்களை உன் கூட வச்சுக்கிட்டாலும் அது உனக்கு ஆபத்தாக தான் முடியும்னு. ஆனால் நீ என்னவோ எல்லாரையும் நல்லவங்க நம்பி எல்லாரிடமும் எதிர்பார்த்து ஏமாந்து போகிறதுலையே குறியா இருக்க. முதல்ல ஆசைப்படுவதையும் பேராசைப்படுவதையும் நம்பிக்கை வைப்பதையும் எது எந்த அளவுக்கு இருக்கணுன்றதை தெளிவாக புரிஞ்சுக்கோ. நம்பிக்கை என்பது கூட ஒரு அளவோடு இருந்தாதான் யாரிடமும் ஏமாறாமல் இருப்பாய். ஆசைகளும் அளவோடு இருந்தால் மட்டும்தான் அது வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கும் என் செல்லமே. படிப்பு, பணம், பதவி, புகழ், அந்தஸ்து, அதிகாரம்னு எத்தனையோ உன் வாழ்க்கையில் இருந்தாலும் கூட இது எல்லாத்தையும் தாண்டி சக மனிதனை மதிக்கக்கூடிய மனிதாபிமானம் உள்ள பிள்ளையாக நீ இருக்கிறியான்றது தான் இந்த சாயப்பா நான் பார்ப்பேன். அப்படி எல்லாரிடமும் உண்மையாய் நேர்மையாய் சரியாய் நடந்து கொள்கிறாயா என நான் கவனிச்சுக்கிட்டு இருக்கும்போதே உன்னையும் மீறி உன் வாழ்க்கையில் நீ சில தவறுகளை செய்ததை பார்த்துட்டு தான் எனக்கு கோபம் அதிகமாச்சு. இப்போதாவது நான் சொல்கிறத கேளு. உன் வாழ்க்கையில் நீ சில விஷயங்களை புரிஞ்சுக்காம தப்பாகவே நினச்சிக்கிட்டு தவறான விஷயங்களை நம்புகிறாய். நீ ஆரம்பத்தில் ரொம்ப மனச்சோர்வோட எதையோ இழந்ததை போல கவலையோடையே இருந்துக்கிட்டு இருந்த. அதுக்கப்புறம் நான் உன் வாழ்க்கையில் வந்த பிறகு உனக்கு கொஞ்சம் தைரியம் வந்துச்சு. எல்லாத்துக்கும் கண்ணீர் விடாமல் சமாளிக்க முடியுன்ற தைரியத்தோடு வாழ ஆரம்பிச்ச. இப்போது இன்னும் நீ அதிகரிக்க கொள்ள வேண்டியது தெளிவு. எல்லாரையும் யதார்த்தமாக நம்பி அப்பட்டமாக இருக்காம உண்மையை தெளிவை புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா வாழ்க்கையை வாழ பழகிக்கோ என் செல்லமே. தன்னம்பிக்கையும் தைரியமும் ஒழுக்கமும் நேர்மையும் இது எல்லாமே உனக்குள்ள இருந்தாலும் சில தேவையற்ற தீய எண்ணங்களும் தீய விஷயங்களும் உன் வாழ்க்கையில் வரும்போது நீ கொஞ்சம் தடமாறி போகத்தான் செய்கிறாய் என் செல்லமே. அதனால தான் உனக்கு எதிராக இருக்கும் இந்த விஷயங்களை சரி செய்யவும், உனக்கு தடைகளாக இருக்கும் பிரச்சனைகளை சரி செய்யவும், உன் வாழ்க்கையில் வெற்றியை தரவும் இந்த சாயப்பா ஓடி வந்தேன். உன் உடம்பும் மனசும் சோர்ந்து போயிருக்கு. நீ கொஞ்சம் ஓய்வெடுக்கணும்னு நினைக்கிற. ஆனால் அதுக்கு வாய்ப்பே இல்லாத அளவுக்கு இந்த வாழ்க்கை உன்னை விடாமல் துரத்துறதையும் நீ பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடிக்கிட்டே இருக்கிறதையும் பார்த்துட்டு தான் உனக்கு தைரியம் சொல்ல ஓடி வந்தேன். உன் மனச்சோர்வை அகற்றி உனக்கான நல்லதையெல்லாம் நான் செஞ்சு தர்றேன். நீ எப்போதும் ஓம் சாய்ராம்னு என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இரு. உன் மனசுக்கு உற்சாகத்தை கொடுத்து உன் உடல் சோர்வையும் மன கஷ்டத்தையும் போக்கி உனக்கான நன்மைகளை நானே செஞ்சு தர்றேன். உனக்கு இருக்கும் சிக்கல்கள் அனைத்தும் விலகி போய் உனக்கான நல்லது நடக்கும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் இருந்து எல்லா கஷ்டங்களையும் நீக்கிட்டு உனக்கான சிக்கல்களை தீர்த்துட்டு உனக்கான நல்லதை நடத்தி தர நான் வந்துட்டேன். இதுவரையும் நடந்ததும் இப்போது நடந்து கொண்டிருப்பதும் எல்லாமே என்னுடைய செயல்கள்தான். என்னுடைய அருள் உனக்கு பரிபூரணமாக இருக்கும்போது நீ ஒருபோதும் மனக்கலக்கம் கொள்ளாதே. நடந்ததையும் நடக்கப் போவதையும் நினச்சி கவலைப்படாம இந்த சாயப்பா காட்டும் வழியில் வாழ்க்கையை வாழ தயாராக என் தங்கமே. பள்ளத்திலேயே இருக்கோமே, கஷ்டத்திலேயே இருக்கோமே நினச்சி கவலைப்படாத. சொடக்கு போடுற நேரத்தில் உன்னை உச்சாணி கொம்பில் போய் உட்கார வைக்க என்னால் முடியும். நீ ரொம்ப கவலைப்படுறதாலையும் கஷ்டப்படுறதாலையும் இந்த சாயப்பா இப்போது உனக்கு உறுதி அளிக்கிறேன். கண்டிப்பா நீ வாழ்க்கையில் ஜெயிச்சு நல்ல நிலைமைக்கு உயர்ந்து கூடிய சீக்கிரம் இந்த சீரடிக்கே இந்த சாயப்பாவை தேடி ஓடி வரத்தான் போற. இந்த சாயப்பா உனக்கான வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு முடிச்சிடுறேன் என் செல்லமே. நீ கஷ்டப்படும் போது உனக்கு தனிமையில் ஆறுதல் சொல்ல யாருமே இல்லையே நினைக்காத. நான் எப்போதும் உன் உள்ளத்தோடு நேரடி தொடர்பில் தான் இருக்கேன். நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை உன் மனசாட்சியாக நான் இருந்து உனக்கு செய்வதற்கான வழிகளை காட்டுவேன். எதை நடக்கணும்னு ஆசைப்படுறியோ அதை உன் மனசை புரிஞ்சுக்கிட்டு நானே நடத்தி கொடுக்கக்கூடியவனாக தான் உன்னை சுற்றி உன் வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கேன். இனிமே நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். சில விஷயங்கள் இப்போது உனக்கு தர்ம சங்கடத்தை கொடுத்தாலும்
சீக்கிரமே அதை சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை உன் வாழ்நாள் முழுவதும் நானே கொடுப்பேன். வெகு சீக்கிரமாக உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சிடுறேன் என் செல்லமே. அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் நீ அழகான, நிம்மதியான, மகிழ்ச்சிகரமான, வெற்றிகரமான வாழ்க்கையவே வாழப்போற. என் வார்த்தைகள், என்னுடைய வாக்குகள் உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். இப்போதைக்கு உழைச்சி களைச்சு போயிருக்கிற உனக்கு உற்சாகத்தையும் தெம்பையும் புத்துணர்ச்சியையும் கொடுக்க இந்த சாயப்பா நான் வந்துட்டேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் கவலை கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் இப்போது ஒரு புது முயற்சியை தொடங்க போகிறாய். ஒரு விஷயம் நடக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காத, இப்போதே ஆரம்பிச்சின்னா அந்த புது முயற்சி புத்துணர்வாக, புது வெற்றியாக, ஆனந்தமாக உன் வாழ்வில் வந்து சேரும். நீ செய்த எல்லா நன்மைகளும் இப்போ உனக்கான வெற்றியை தரப்போகுது. நீ நினச்சது நடக்கலையே நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாயல்லவா, இதோ இப்போது நடக்க வேண்டிய காலகட்டத்தில் அது கண்டிப்பாக வெற்றிகரமாக நடந்தே தீரும். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. யாராவது உன் எதிர்காலத்தை பற்றி பயமுறுத்துறது போல எதையாவது சொல்லிக்கிட்டோ செஞ்சுக்கிட்டோ இருக்கலாம். ஆனால் யார் என்ன சொன்னாலும் செஞ்சாலும் நீ ஒருபோதும் கவலைப்படாதே. உன் ஆள் மனசுக்கு என்னை பற்றி நல்லா தெரியும் அல்லவா. இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கும்போது எதுவுமே நேர விடமாட்டேன். எந்த கஷ்டம் வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நீ எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கு என் துணை உனக்கு இருக்கும் என் செல்லமே. உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் நீ செஞ்சினா போதும். யாருடைய கட்டாயத்தின் பேரிலும் அடுத்தவங்க சொல்கிறாங்களேன்றதுக்காக நீ செய்ய வேணாம். உனக்கானது எங்கே இருந்தாலும் உன்னை வந்து சேரும்படியும் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். நீ செய்ய வேண்டிய முயற்சிகளை மட்டும் முழு ஈடுபாட்டோடு செய்யும்போது உன் வாழ்க்கையில் கண்டிப்பாக நீ ஜெயித்தே தீருவாய். என் உயிருக்கு மேலாக என் அன்பு பிள்ளையான உன்னை நேசிக்கும் இந்த சாயப்பா உன் தூய்மையான பக்திக்கு பலனாகவும் பரிசாகவும் எந்த குறையுமே இல்லாத நிறைவான, நிம்மதியான, நிரந்தரமான சந்தோஷ வாழ்க்கையை உனக்கு கொடுக்க போகிறேன். நான் ஒருபோதும் உன்னை கண்ணீர் சிந்த விடமாட்டேன் என் செல்லமே. நிம்மதி இல்லாத உன் குடும்பத்தில் இப்போது நிம்மதியை கொடுக்க போகிறேன். உன் பிரச்சனைகளை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான நல்லதை நானே நடத்தி தருவேன். உன் குடும்பத்தில் உள்ள சிக்கல்களும் பிரச்சனைகளும் தீர்ந்து போய் உனக்கான நல்லது நடக்க தான் போகுது. நீ எப்போதும் வெளுத்ததெல்லாம் பால்னு எல்லாரையும் நம்பி ஏமாந்துக்கிட்டே இருக்காதே. மனிதர்கள் மீது நீ அதிகமாக அன்பும் பற்றும் பாசமும் வச்சு நிறைய கஷ்டப்பட்டுட்ட. இனிமேலாவது கொஞ்சம் அமைதியாக ஓம் சாய்ராம்னு என் நாமத்தை சொல்ல பழகு. என் நாமத்தை எந்த அளவுக்கு சொல்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும். தீமைகள் உன்னை விட்டு வெகு தூரம் விலகி போயிடும் என் செல்லமே. நான் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. உன் எண்ணம் போலவே உன் வாழ்க்கையை சிறப்பாக்கி செழிப்பாக்கி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு.